நற்றிணை பாடல். முல்லை முல்லைச் சாரல் பாடலின் விவரங்கள். திணை முல்லை. துறை வீணை முற்றி மீளும் தலை மகன் தேர்ப்பாகற்குச் சொல்லியது. பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் தேர்ப்பாகன். வான் இகுபு சொரிந்த வயங்கு பெயர்க்கடை நாள். பாணி கொண்ட பல்கால் மெல் உரு நெலிகோல் கலப்பை அல்லோடு சுருக்கி. பரிபுறத்து இட்ட பால் நொடை இடையன். நுண் பல் துவலை ஒரு திறம் நனைப்ப. தண்டு கால் வைத்த ஒடுங்கு நிலை மடி விழு. சிறு தலை தொழுதி ஏமார்த்து அல்கும். புழவினதுவே பொய்யா யானர். அல்லில் ஆயினும் விருந்து வரின் உவக்கும். முல்லை சான்ற கற்பின் மெல் இயற் குறுமுகள் உறைவின் ஊரே. ராப்பொழுதாயிருப்பினும் வந்த விருந்தைக் கண்டு மகிழா நிற்கும் யான் கூறிய சொற்பிழையாதபடி இல்லிலிருந்து நல்லறன் செய்யும் கற்பினையும் மென்மையாகிய சாயலையும் உடைய இளைய மாறாத நங் காதலி உரைகின்ற பொய்யாத புது வருவாயினையுடைய ஊரானது மழை காலிறங்கிப் பொழிந்த விளங்கிய பேலின் இறுதி நாளிலே கையிற் கொண்ட பலவாகிய காலிட்டு பின்னிய மெல்லிய உரியுடனே தீக்கடைகோல் முதலாய கருவிகளை இட்டு வைத்த தோற்பையை ஒரு சேரச் சுருக்கிக் கட்டி பனையோலை பாயோடு முதுகிற் கட்டியிட்ட பால் விலை கூறி ஏகும் இடையன் நுண்ணிய பலவாய மழைத்துளி தன்னுடம்பிலொரு புறம் நனைத்தலைச் செய்ய கையின் சோலையின்றி அதன்மேல் ஒருகாலை வைத்த ஒடுங்கிய நிலையோடு நின்று வாயைக் குவித்து ஊதும் வீளை எனப்படுகிற அழைத்தலாகிய குறிப்பொலியை அறிந்து சிறிய தலையுடைய யாட்டின் தொகுதி பிறபுலம் புகுதாது மயங்கி அவ்வண்ணமே தங்கா நிற்கும் ஈண்டுள்ள புறவின் கண்ணதாயிரால் நின்றது. ஆதலின் நமது தேர் விரைந்து செல்லின் அவளை இன்னே மகிழ்ந்து முயங்கலாகும். இந்த நற்றிணைப் பாடல் முல்லை நிலத்தின் அழகையும் மக்களின் விருந்தோம்பல் பண்பையும் எடுத்துரைக்கிறது. மழைக்கு பிறகு இடையன் தன் ஆடு மாடுகளை அழைக்கும் ஓசை கேட்கிறது. இருப்பினும் அந்த ஊர் பொய்யாத வளத்துடன் இருக்கிறது. இரவிலும் விருந்தினரை உபசரிக்கும் நல்ல மனமும் கற்பு நெறி தவறாத மென்மையான குணமும் உடைய தலைவி அந்த ஊரில் வசிக்கிறாள். அவளை சந்திக்க தேர் விரைந்து செல்ல வேண்டும் என்று தலைவன் விரும்புகிறான். இப்பாடல் இயற்கை, காதல், விருந்தோம்பல் ஆகியவற்றை ஒருங்கே உணர்த்துகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.